ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு டிஎம்எஸ் ஜோன். நான் தான் உங்கள் சித்திக். இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு ஷவர் கேட் வால் எப்படி நம்ம ஃபிக்ஸ் பண்ணுறது, எப்படி ஷவர் ஹெட் மாட்டுறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஸோ ஆல்ரெடி நம்ம வந்து டைல்ஸ் ஒட்டுறதுக்கு முன்னாடி நம்ம வந்து இந்த ஷவர் கேட் வாலை நம்ம வந்து ஃபிக்ஸ் பண்ணோம். ஸோ இது வந்து சிபிவிசி மெட்டீரியல் நமக்கு வந்துட்டு ஆஷிர்வாத் பிராண்டில் நம்ம வந்து வாங்கியிருந்தோம். ஸோ இது வந்து நம்ம ஆல்ரெடி அதில் இருக்க ஒரு பேக்கில் இந்த சிபிவிசி மெட்டீரியல் மட்டும் நம்ம வந்து ஃபஸ்ட்டு கன்சீல் பண்ணிடுறோம். ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நமக்கு வந்து அந்த த்ரெட் மட்டும் இருக்கும். ஸோ அந்த த்ரெட்டில் நம்ம ஃபிக்ஸ் பண்ண வேண்டிய விஷயங்களை நம்ம தனியாக அந்த பாக்ஸ்லேயே கொடுத்துருப்பாங்க. அதில் என்னென்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 2 குட்டி கேப்போட ஒரு அலைன் போல்ட்டு, அப்புறம் ஒரு அலைன் கீ அண்ட் வந்து ஒரு ஸ்பிண்டில். அந்த ஸ்பிண்டில் மறைக்கிறதுக்கு எஸ்எஸ்ல ஒரு கவர், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு ஃப்ளேஞ்ச் கொடுத்துருக்காங்க. அப்புறம் நமக்கு ரொட்டேட் பண்ணுறதுக்கு சிங்கிள் டர்னுக்கு ஒரு லிவர் ஒன்று கொடுத்துருக்காங்க. ஸோ இதெல்லாம் எப்படி ஃபிக்ஸ் பண்ணுறது அப்படின்னு பார்த்தலாம். ஸோ நம்ம ஆல்ரெடி ஃபிக்ஸ் கன்சீல் பண்ணியிருந்த அந்த 3/4 இன்ச்சு த்ரெட்டில் வந்து நம்ம இந்த மாதிரி ஸ்பிண்டில் வச்சு பண்ணிடலாம். ஸோ இதில் வந்து 18-19 ஸ்பேனர் இருக்கு இல்லையா, ஸோ அதுவே வந்து போதுமானது. ஸோ அதை வச்சு நம்ம பக்காவாக டைட் பண்ணிடணும். அந்த வாசர் லைட்டாக பிதுங்குனா போதுமானது, இல்லாட்டி நமக்கு லீக் ஆகும். ஸோ அந்த பிரச்சனை இருக்குது. ஸோ கரெக்டாக வந்து டைட் பண்ணிங்க. ரொம்ப டைட் பண்ணாலும் கிராக் ஆகிடும், மறுபடியும் உடச்சி மாதிரி ஆகிடும். ஸோ இப்போ நம்ம இந்த ஃப்ளேஞ்சை வந்து வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம ஒரு கவர் சொன்னோம் இல்லையா, ஸோ அந்த கவருக்கும் த்ரெட் இருக்கும். ஸோ அதில் ஸ்பிண்டில் ஒரு த்ரெட் இருக்கும். ஸோ அந்த த்ரெட்டையும் இதையும் நம்ம வந்து பக்கம் வச்சு டைட் பண்ணிடலாம். ஸோ இதுக்கு வந்து ஹேண்ட் டைட்டே போதுமானது, எதுவும் ரிஞ்ச் போடணும் அவசியம் இல்லை. ரிஞ்ச் போட்டால் டேமேஜ் ஆகிடும். அந்த ஸ்பிண்டிலோட ஷாஃப்ட்டில் பார்த்திங்கன்னா அவுட்டரில் நர்லிங் கொடுத்துருப்பாங்க, அதே போல் ஹேண்டிலோட இன்னரில் நர்லிங் கொடுத்துருப்பாங்க. ஸோ ரெண்டும் வந்து மேட்ச் ஆகிற மாதிரி நம்ம வந்து இந்த மாதிரி சீட் பண்ணணும். ஸோ அதுக்கு முன்னாடி என்ன பண்ணணும் அப்படின்னா, அதில் வந்து அலைன் போல்ட்டை நம்ம ஃபிக்ஸ் பண்ணணும். ஸோ இந்த மாதிரி வச்சு ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்கும். அதனால் நம்ம வந்து கையில் எடுத்துடலாம். ஸோ இந்த மாதிரி அலைன் போல்ட் கொடுத்துருக்காங்களே, ஸோ அது வந்து ஃபஸ்ட் இந்த மாதிரி அலைன் கீழே ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு டேரெக்டாக நம்ம இந்த ஹேண்டில் அந்த ஹோல் கொடுத்துருப்பாங்க. ஸோ டேரெக்டாக வந்து லைட்டாக வந்து த்ரெட் போய் ஏற்றிக்கணும், இல்லாட்டி அங்கே மேலே வச்சு ஏற்றுறது சிரமமாக இருக்கும். ஸோ நமக்கு வந்து ஸ்ட்ரெயிட் கிடைக்காத கொஞ்சம் மிஸ் மேட்ச் ஆக வாய்ப்பு இருக்குது. அண்ட் நம்ம இப்போ என்ன பண்ணுறோம் அப்படின்னா, அதே போல் நம்ம அந்த அலைன் போல்ட் இருக்கு இல்லையா, ஸோ அது வந்து கரெக்டாக ஓரளவுக்கு டைட் வச்சுக்கிட்டு அப்படியே டேரெக்டாக எடுத்துகிட்டு போய் ஸ்ட்ரெயிட்டாக வச்சு அந்த ஹேண்டில் வந்து கீழே இருக்க மாதிரி இந்த மாதிரி வச்சு நம்ம வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதில் வந்து நம்மளோட யூசேஜ் நம்ம ஹேண்டில் வந்து மேலே வச்சுக்கலாம், இது வந்து நம்ம கீழே வச்சுக்கலாம். ஸோ நம்மளோட ஃபிக்ஸிங் பொறுத்து தான். ஸோ இது கீழே இருந்துச்சுன்னா நமக்கு வந்து பெட்டராக இருக்கும் அப்படின்னு சொல்லி ஃபீல் ஆச்சு. அதனால் அப்படியே கீழே வச்சுட்டேன். இதில் வந்து மேலே வந்து கேப் கொடுத்தாங்களே, ஸோ அந்த கேப் வந்து நம்ம பாத்ரூம் தகுந்த மாதிரி ப்ளூ கலர் நம்ம வந்து போட்டாச்சு. ஸோ இதை போட்டதுக்கப்புறமா நம்ம இந்த ஹேண்டிலோட லுக்கே பயங்கரமாக வேறு மாதிரி இருந்துச்சு. ஆஷிர்வாத். ஸோ இதோட ரேட் பார்த்திங்கன்னா 1600 சம்திங் நமக்கு வந்துச்சு. ஸோ இதில் வந்து ஜான்சன் தான் எல்லாமே வந்து டேப் போட்டிருந்தோம், ஜான்சன் ரூபியில். ஸோ அதே போல் ஷவர் ஹெட்டும் நமக்கு வந்து ஜான்சன் ரூபியில் நம்ம வந்து வாங்கியாச்சு. ஸோ இதோட ஷாஃப்ட்டில் வந்துட்டு ஃப்ளேஞ்சை போட்டுட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி டெஃப்லன் டேப் சுற்றுங்க. ஒரு 10 to 15 சுற்றினாலும் போதுமானது. ஸோ இந்த ஷாஃப்ட்டுக்கு வந்து நம்ம பைப் ரிஞ்ச் போடணும் அவசியம் இல்லை. ரிஞ்ச் போட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து டேமேஜ் ஆக வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் ரிஞ்ச் போடாமல் முடிஞ்ச அளவுக்கு ஹேண்ட் டைட்டே பண்ணுறது நல்ல விஷயம். அண்ட் பைப்பு மாட்டியாச்சு. அதுக்கப்புறம் இப்போ பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஷவர் ஹெட்டு. ஸோ இந்த ஷவர் ஹெட்டையும் நம்ம அதே போல் அதில் இருக்க அந்த கேப்பை கலட்டிட்டு இந்த த்ரெட்டோடு வச்சு நம்ம லாக் பண்ணிடலாம். இது நம்ம ஹேண்ட் டைட்டே வச்சா போதுமானது. ஒரு சில இது வந்து பின்னாடி கேப் சுற்றும். ஸோ இதில் வந்து கேப் சுற்றில் நம்ம டேரெக்டாக அந்த ஸ்கொயரே வந்து நம்ம ரவுண்ட் அடிக்க வேண்டியதாகிடுச்சு. அவ்வளோதான். அதே போல் நம்ம வந்து ரொட்டேட் பண்ணி நம்ம வந்து பக்காவாக டைட்டாக ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. ஸோ இந்த மாதிரி நம்ம வந்து ரொட்டேட் பண்ணி நம்மளோட ஷவர் வாட்டரை வந்து யூஸ் பண்ணிக்க முடியும். ஸோ அவ்வளோதான், ஃபிக்ஸிங் முடிஞ்சிருச்சு. யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். தேங்க்யூ, பபாய்.